ஸோ நம்ம ஹெர்னியானா வாட் டு வி மீன்? ஹெர்னியானா வந்து ஒரு மஸ்குலர் டிஃபெக்ட். மெயினா வந்து ஹெர்னியாஸ் வந்து வயிற்று பகுதியில தான் இருக்கும். பிகாஸ் மோஸ்ட் ஆஃப் அவர் அப்டாமினல் கேவிட்டி இஸ் ஒன்லி சப்போர்ட்டட் பை மசில். ஸோ அதுல வந்து ஈஸியா ஹெர்னியா வரலாம். மற்ற இடத்துல போன் சப்போர்ட் இருக்கு. போன் சப்போர்ட் இருக்கக்கூடிய இடத்துல கூட ஹெர்னியா வரலாம். பட் தே ஆர் ரேர். இந்த ஹெர்னியா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அப்டாமினல் கம்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பிரஷர் கூடினால் அந்த ஹெர்னியா வில் அப்பியர் பிகர். எனக்கு தொப்புள்ள ஒரு ஹெர்னியா இருக்குன்னு வச்சுக்கோ. தொப்புள்ள ஹெர்னியா இருக்கிற பேஷண்ட் காஃப் பண்ணாலோ கத்தி பேசினாலோ ஒரு சின்ன வெயிட் தூக்குறதுனால அந்த ஹெர்னியா வந்து மோர் ப்ராமினென்ட்டா தெரியும். ஹெர்னியாவை நம்ம சரி பண்ணிக்கணும். ஹெர்னியா சரி பண்ணணும்னா இன்வேரியபிளி இட் வில் பி சம் கைண்ட் ஆஃப் சர்ஜரி, வெதர் இட் இஸ் ஓபன், லாப்ரோஸ்கோபிக், ரோபோட்டிக். யூசுவலி மெஷ் போட்டு அந்த ஆபரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். அதை பண்ணிட்டு தென் வி ஷுட் கம் பேக் டு எக்ஸசைஸ். ஹெர்னியா வந்துற போதுன்றதுக்காகவோ எனக்கு ஹெர்னியா இருக்குதுன்றதுக்காகவோ இல்ல ஹெர்னியா சர்ஜரி முடிச்சிட்டேன்றதுக்காகவோ எக்ஸசைஸ் பண்ணாமல் இருப்பது ஒரு தவறான ஒரு கான்செப்ட். வி ஷுட் ஆல் எக்ஸசைஸ். தேங்க்யூ.